ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி பேர்ட்ஸ் நெஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். பொட்டேட்டோ வந்து நல்லா பாயில் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னீர் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள், அடுத்து வந்து கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவரும் அடுத்து மைதா வாட்டர் இது எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து சேமியா எடுத்திருக்கேன். இதை வந்து பால்ஸ் மாதிரி செஞ்சு நெஸ்ட் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நெஸ்ட் மாதிரி செஞ்சு இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த சேமியாவில் வந்து கோட் பண்ண போகிறோம். பாருங்கள், இது மாதிரி டிப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சேமியாவில் வந்து கோட் பண்ணிக்க போகிறோம். நல்லா இது மாதிரி கோட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா நெஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிடும். பாருங்கள், சூப்பராக நெஸ்ட் மாதிரி கிடச்சாச்சு. அடுத்து எக்ஸுக்கு பன்னீர் வந்து அந்த எக்கு செய்யணும், அதனால் பன்னீர் வந்து துருவி வச்சுருக்கேன். அடுத்து கார்ன்ஃப்ளவரும், அடுத்து மைதா, இதில் கொஞ்சம் சால்ட்டு, ஒரு பெப்பர் பவுடர், இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இது மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக பால் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து அந்த நெஸ்ட்டில் வைக்கிறதுக்காக எக் ரெடி பண்ண போகிறோம். அதுதான் இது மாதிரி நல்லா சின்ன சின்னதாக பால்ஸ் மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நல்ல ஸ்நாக் ரெசிபியாக கொடுக்கலாம். இது எப்பயாச்சும் வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நல்லா க்ரியேட்டிவிட்டியாகவும் இருக்கும் இது செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இந்த நெஸ்ட் வச்சிட போகிறோம். இந்த நெஸ்ட்டில் வந்து டொமேட்டோ சாஸும், இல்லைன்னா நம்ம வந்து புதினா சட்னி வைக்கலாம், இல்லைன்னா டேமரின் சட்னி வைக்கலாம். அது எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சேன். அடுத்து வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் வைக்க போகிறோம், கொத்தமல்லி எல்லாம் வைக்க போகிறோம். வச்சுட்டு இதில் வந்து நம்ம அந்த எக்ஸ் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த பன்னீர் எக்ஸ், அதை வந்து இது கூட வந்து மேலே வைக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. யாராச்சும் கெஸ்ட்டு வந்து புதுசாக வீட்டுக்கு வராங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.